ஸ்ரீரங்கம் போற பக்கத்துல நிறைய போலாம் மாதாஜி. நம்ம சில திவ்ய தேசங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சுக்கணும். அப்படின்னா அங்க போனா அகாமடேஷன் எல்லாம் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி இது வந்து பாக்கணும். தமிழ்நாட்டுல அது ஒண்ணு 2 மாசத்துக்கு ஒரு தடவை கூட்டிட்டு எல்லாம்னா இப்பயே ரெடியா இருப்போம் மாதாஜி. அங்கெல்லாம் போறதுக்குன்னா இப்பயே ரெடியா இருப்போம். ஓகே, நாம இப்போ ஆத்மாராமாக்கு மீனிங் சொல்லணும் மாதாஜி. ஆமா ஆமா ஆமா. ஸோ அந்த எத்தனாவது ஸ்லோகம் அது சைத்தன்ய சரிதாமிரதத்துல நம்ம படிச்சது? இதுல மத்திய 180 மாதாஜி. ஆமா மாதாஜி. 180. இன்னைக்கு நம்ம ஆத்மாராம் இதெல்லாம் படிச்சாச்சு. 186 இது பண்ணணும். நானா இன்னைக்கு 196 வரைக்கும் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா நாளைக்கு 197 எடுக்கலாம்ன்றதுக்கா. சரிங்களா? Don't be astonished. Okay. இதுல வந்து 7வது சாப்டர்ல 10வது ஸ்லோகம் வந்தாச்சு. 186 அதுலதான் வந்து எஸ் கரெக்ட். 186 ஸ்லோகம் நம்ம இப்போ 85ல தான் ஆத்மாராமா வருது வருது. ஆமா ஆமா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் அது. நாம அந்த பர்பட்டை போயிட்டு பார்க்கலாம். சரிங்களா? ஆத்மா ராம ஜெய ஜெய. சரி, ஓகே. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஆத்மா ராமஸ்ச முனயோ நிர்க்ரந்தாஹபி உருக்ரமே குர்வந்தி ஹைது கிம் புக் பக்திம் இத்தம் பூத குணா ஹரிஹி. ஆத்மா ராமா. சோ இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? பர்சன் who take pleasure being transcendently situated in the service of the Lord. ரொம்ப அழகான ஒரு சென்டென்ஸ் இது. ஆத்மா ஆராமக அப்படின்னாக்கா ராம அதாவது பகவானை சொல்றது. ஆக்சுவலி அவருடைய சேவையில் வந்து தெய்வீக நிலையில் வந்து நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபர். சோ ஒரு மனிதன். ஓகே, அவர் என்ன பண்றார்? அதுலயே வந்து ராம் அதாவது ரமா ரம்யம் ராமியம் இதெல்லாமே ரமா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தத்தை பற்றி சொல்வதுதான். அழகு மற்றும் ஆனந்தம். சோ இத பத்தியான ஒரு நிலைதான். சோ ஒரு மனிதன் வந்து ஆனந்தத்தில் நிலை கொள்ளும் பொழுது அவனுக்கு அனைத்துமே வந்து அந்த அந்த பிளெஷர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமான அந்த உணர்வு வந்து அவனிடத்துல வந்து குடிக்கொள்ளும். சோ நாம கூட எங்கேயாவது தனிமே யாரும் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல உட்கார்ந்து ஜபம் பண்ணோம்னா வில் ஃபீல் சோ பிளஷர் இன் தட் சாண்டிங். இதை நீங்க கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். சோ பகவானை நினைச்சுட்டு நீங்க வந்து அந்த நாம ஜபங்களை வந்து தனிமையான இடத்துல நடுவுல வந்து யாருமே அம்மா அப்புறமா அக்கா அதுக்கப்புறம் பாட்டி இப்படின்னு யாரும் வராம நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாக்கா அந்த சமயத்துல நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானுடைய பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம சொல்லும் பொழுது நம்ம மனசு வந்து திருப்தி கொள்ளும். அதற்கு மேற்பட்டு அதுதான் பேரு ஆனந்தமே இல்லையா? அந்த நிலையை பற்றி தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. ஆல்சோ முனையக அதாவது the saintly persons who are completely rejected material aspirations, fruitive activities and force. அப்படின்னா பௌதீகத்திலிருந்து முற்றும் வந்து துறந்திருக்கக்கூடிய ஒரு நபர். சோ அப்படின்னா பௌதிக லாபத்தை பற்றி எண்ணாத ஒரு நபர்னு அர்த்தம். நிர்கிரந்தக வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் இன் எனி மெட்டீரியல் டிஸ்டர். நிர் அப்படின்னால இல்லை இல்லையா? கிரந்தக அப்படின்னாக்கா பௌதிக ஆசைகள் எதுவுமே அற்ற நிலையில் இருக்கக்கூடியவர். அப்பி சட்டன்லி உருக்கிரமே அதாவது உரு கிரமே அப்படின்னா பகவான சொல்றது அவருடைய செயல்களை பற்றி சொல்லுவது இல்லையா? உன்னதமான செயல்களை பற்றி அந்த அப்படிப்பட்ட செயல்களை பற்றி சொல்வது. குருவந்தி செய்வார்கள். ஹை டு கீம் அப்படின்னா எந்த காரணமும் இல்லாம, அதாவது அன்மோட்டிவேட்டட். நேத்துதான் நம்ம படிச்சோம் இல்லையா? ஹை டு கீம் அப்படின்னா எந்த காரணமும் தேவையில்லை. இப்போ பக்தியில வந்து நம்ம ஏதாவது ஒரு காரணம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரணத்தை மட்டும்தான் நம்ம மைண்ட்ல ஓடிட்டு இருக்குமே தவிர உண்மையான பக்தி அந்த இடத்துல இருக்காது. இதை அப்சர்வ் பண்ணிருப்பீங்க இல்ல நீங்க?
அதாவது எப்பவுமே நம்ம சாமி கிட்ட எதுவுமே கேட்கறதுக்கான அந்த மனசு இல்லைன்னாலும் சில சமயத்துல நம்ம வீட்டுல சூழ்நிலை வந்து ஒரு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு வரும் பொழுது நமக்கு உட்கார்ந்து ஜபம் பண்ணும் பொழுது கூட அந்த எமர்ஜென்சி மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். அந்த எமர்ஜென்சில இருந்து பகவானே எப்படி எங்களை வந்து இதை வந்து கரை சேருங்க அப்படின்னு பிரார்த்தனை நம்ம வைப்போம் கண்டிப்பா இல்லையா? ஆனா அந்த மாதிரி பிரார்த்தனை வச்சுட்டு நாம இமீடியட்டா பகவானுடைய பாதங்களை நினைக்கிறதுக்கு போகணும்னா இட் வில் டேக் டைம். மனசு வந்து அவ்வளவு சுலபத்துல இருந்து இந்த பௌதீக சம்பந்தமே அவ்வளவு சிக்கலான ஒன்று. அவ்வளவு சுலபமா அதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியாது. ஒரு முறை அந்த பௌதீகத்தை பத்தி நாம ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா கடைசி வரைக்கும் அந்த பிரேயர்ஸ் எல்லாமே அந்த நம்மளுக்கு அடிக்கடி போய் அந்த பௌதீகத்தை சிந்திக்க வச்சுட்டு மீண்டும் மீண்டும் வந்துன்னே இருப்போம் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும் இல்லையா? சோ வண்டர்ஃபுல் ஆக்சுவலி. ஆனா உத்தமமான பக்தர் வந்து பௌதீக ஆசைகளே இல்லாதப்போ அவருடைய ஆசை எல்லாமே தெய்வீகத்தின் தரப்புல சென்ற பிறகு அவருக்கு அதுல வந்து சுலபமாக அவரால் வந்து மனசை பக்குவப்படுத்தி கொள்ள முடியும். அவர் இந்த பௌதீக ஆசைகள்ல இருந்து விடுபட்டிருப்பார். சோ பக்தி அப்படிப்பட்ட சேவை இத்தம் பூதா சோ வண்டர்ஃபுல் ஆஸ் டு அட்ராக்ட் ஆஃப் த அட்டென்ஷன் ஆஃப் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் இல்லையா? சோ இத வந்து இட் வில் அட்ராக்ட். எப்படி கிருஷ்ண ஆகர்ஷணி மாதிரி ஒரு பக்தர் தூய்மையான பக்தி தொண்டு புரிகிறான்ற பொழுது இன்னொரு பக்தர் கூட வந்து ஈர்க்கப்பட்டு விடுகிறார். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? பக்தி எந்த நவவித பக்தியில எந்த பக்தி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? ஸ்மரணமா இருக்கலாம், கீர்த்தனமா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஸ்ரவணமா இருக்கலாம் இல்லையா? எது வேணா இருக்கலாம். ஜென்ரலி கீர்த்தனுக்கு நம்ம வந்து நம்ம மனசு லயித்து விடும். இப்ப நம்ம டெம்பிள்ல போன பிறகு பஜன் ஸ்டார்ட் பண்ணா நமக்கு பாட வராது. இப்படி எத்தனையோ பேர் உண்டு. நம்முடைய குரலே நல்லா இருக்காது. ராதிகா மாதாஜி சொல்லுவாங்க, என் குரல் பாட்டே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க சொல்லும் போது ஸ்லோகம் சொல்லும் போது நல்லா அழகா இருக்கும் அந்த குரல் இல்லையா? அதை நாமளும் கேட்டிருக்கோம். சோ அது மாதிரி வந்து இந்த குரல் வந்து நம்மதே கிடையாது. இங்கதான் கோவிந்தா இல்லையா? 12 இடங்களை நம்ம முத்திரை வைக்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல கோவிந்தர். சோ இந்த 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 இடத்துக்கே வந்து விசுத்த நாடிக்கே வந்து கோவிந்தர் தான். சோ இந்த சப்தத்தினுடைய ரூபம், ஆகாயத்துல வரக்கூடிய இந்த சப்தம், அடுத்து வந்து ஓம்கார நாதத்தில் இருக்கக்கூடிய சப்தம் எல்லாமே நான் தான் பகவான் சொல்றார் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது சப்தத்தின் ரூபத்திலுமே பகவான் தான் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம். அப்ப நாம இந்த சப்தத்தின் மூலமா இறைவனை நாம வந்து எண்ணிக்கொண்டு நாம் அவரை புகழாரங்கள் சூட்டினா அந்த குரல் இனிமையாகாதா? கண்டிப்பா ஆகும். நமக்கு அது இனிமையா தெரியாது சொல்றவங்களுக்கு, ஆனா கேட்பவர்களுக்கு அது வந்து ஈர்க்கக்கூடிய சக்தியை படைச்சது. சோ ஒரு பக்தன் எவ்வளவு ஆழ்ந்து இருந்து பகவானை பற்றி எடுத்துரைக்கின்றானோ இல்லையா, அவருடைய லீலைகளை பாடுகின்றானோ அதனால வந்து பிறரும் வந்து ஈர்க்கப்படுவார்கள். மீராபாய் அவங்க வந்து ஷீ இஸ் நாட் எ ஸ்காலர்லி பர்சன் இல்லையா? ஆனா பகவானையே வந்து தன்னுடைய மணாளனாக ஏற்று இல்லையா, அப்படி ஒரு மனசுலயே திரு பிராயத்துல இருந்து கடைசியில திருமணம் செஞ்சா கூட அந்த இடத்துல இருக்கல இல்லையா? மீராபாயோட ஸ்டோரி நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். வெறுமனே பாடல்கள் அவங்க பாடினது எல்லாம் பாடல்கள் தான் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து ஈவன் துக்காராம் இதுவும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? அது மாதிரி கேட்டிருக்கோம், நிறைய இடத்துல கேட்டிருக்கோம் நம்ம. ஜென்ரிக்காவே வெறும் பகவானுடைய நாமங்கள், அந்த நாமங்கள்ல நம்ம லயித்து விட்டால், நம்ம மனசு அந்த நாமத்திற்கு லயித்து விட்டால் அப்புறம் நம்ம சொல்லக்கூடிய நாம ஜபங்கள் அனைத்துமே நாம ருச்சியாக மாறும். அது நமக்கு ருச்சியா தெரியும், உணர முடியும். ஆனா அடுத்தவங்களும் அதை கேட்கும் பொழுது, சங்கீர்த்தனமா கேட்கும் பொழுது அதனால் அவர்கள் ஈர்க்கப்பட்டு இல்லையா? சோ அந்த பாடாத மனசு கூட பாட வைக்கக்கூடிய அந்த அளவுக்கு வந்து பகவானுடைய நாமங்கள் வந்து மேன்மையானதாக இருக்கும். செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் அப்படின்னா அதாவது திருப்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆத்மாக்களை வந்து சுலபமா இழுத்துரும். இப்ப நாம் எல்லாரும் கூட ஓரளவுக்கு இந்த பௌதீகம் இருக்கிறது போறோன்ற அந்த மனநிறைவு உண்டு நமக்கு. அதனால்தான் ஆன்மீகத்துல இப்படி பிரயாணம் பண்றதுக்கான மார்க்கம் நம்ம 100% பியூரிஃபைடு இல்ல இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன். பௌதீகம் என்பது இப்படிதான், இதுக்கு மேல நம்ம ஆசைப்பட்டு கூட என்ன பண்ண போறோம் அத இல்லையா? அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? ஒன்னை எடுத்து வைக்கிறோம்னா அதை பாதுகாக்கணும் இல்லையா? அதனால எவ்வளவு தேவையோ அவ்வளவு இருந்தா போருமே அப்படிங்கிற அந்த மனசு நமக்கு கண்டிப்பா வந்திருக்கு. ஆனா அதுல இன்னும் தூய்மையான ஒரு நிலையை நாம ஏற்படுத்திக்கணும்.
இல்லையா? சோ அந்த சுய திருப்தி கொண்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்களை வந்து ஈர்க்க வல்லது இல்லையா? குணா who has transcendental qualities, ஹரிஹி the supreme personality of God இல்லையா? so those who are self satisfied, சுய திருப்தி கொண்டவர்கள், unattracted by external material desires, அதாவது வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய அதாவது பௌதீக ஆசைகள் மீது இருக்க. இப்ப நம்ம ஒரு கடைக்கு போறோம், அந்த ஜவுளி கடை பாக்குறோம், நம்ம ஜவுளி கடையாண்ட ரொம்ப அழகழகான சாரீஸ் எல்லாமே இருக்கு இல்லையா? சோ மோர் தென் அதாவது பிரபுஸை விட மாதாஜிஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது ஒரு பேண்ட் ஷர்ட் இல்லைன்னா ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி. ஸோ நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் கிடையாது யாரு பிரபுஸ்க்கு. ஆனா நாம லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா வகை வகையா கலர் கலரா இருக்கக்கூடிய சாரீஸ் நம்ம பார்க்கணும்னே, ஓ இந்த சாரி வாங்கினா நல்லா இருக்குமே, இந்த சாரி நல்லா இருக்கு, அந்த சாரி நல்லா இருக்கு. கடைசியில அதாவது கடைக்கு போனா எத்தனை சாரி எடுக்கணும் அப்படிங்கிற டிசிஷனே எல்லாம் நம்மளுக்கு வராது. ஏன்னா இதை பார்த்தாலும் நல்லா இருக்கு, அதை பார்த்தாலும் நல்லா இருக்கு. சோ அப்படி அலைபாயக்கூடிய மனசு நமக்கு இல்லையா? ஆனா அதன் தரப்பிலும் கூட ஈர்க்கப்படாத ஒரு அத்தகைய பக்குவம் கொண்ட ஒரு மனது. சோ ஆர் ஆல் சோ அட்ராக்டட் டு த லவ்விங். சோ ஒருத்தர் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டுல வந்து ஈர்க்கப்பட்டு விட்டால் இந்த பௌதீக ஆசைகள் மீது வந்து அவங்களுக்கு ஈர்ப்பு என்பது இருக்காது. ஹூஸ் குவாலிட்டிஸ், அவங்களுடைய அப்படிப்பட்டவர்களுடைய குவாலிட்டிஸ் வந்து தெய்வீகமானதாக இருக்கும். அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே வந்து வண்டர்ஃபுல். அப்படின்னா ரொம்ப வண்டர்ஃபுல் நம்பது ஆச்சரியப்படவே இல்லையா? ஆச்சரியப்படக்கூடிய விதத்துல இருக்கும். சோ ஹரி த பர்சனாலிட்டி ஆஃப் காட் இஸ் கால்ட் அஸ் கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரி எல்லாம் ஒண்ணுதான். பிகாஸ் he has such transcendently attractive features. சோ எதை பார்த்தால் நாம் ஈர்க்கப்படுவோம் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பகவான் அவருடைய ரூபம் இல்லையா, அலங்காரம் இல்லையா? நம்ம கோயிலுக்கு போறோம், அர்ச்ச விக்கிரகத்துல ரூபத்துல அவருடைய அழகான பட்டு ஏதாவது பாத்தீங்கன்னா பட்டால வந்து வேஷ்டி இது பண்ணிருப்பாங்க இல்லையா, மஞ்சள் பட்டு, அழகான மாலைகள் இல்லையா, இதெல்லாம் நகைகள் எல்லாமே போட்டிருப்பாங்க. நிறைய ஆப்புலண்டா நல்ல அலங்காரமா ஐஸ்வர்யத்தோட பகவான் வந்து காட்சி தருவார். அதை பார்க்கும் பொழுது நமக்கு அவ்வளவு தெய்வீகமான அவருடைய ரூபத்தை பார்க்கும் பொழுது ஒரு க்ஷணம் நம்மளையே மறந்து அந்த ரூபத்தின் மீது நம்ம மனசை வந்து வச்சிருவோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பக்தி, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பௌதீகத்திலிருந்து நம்மளால துண்டிக்க முடிஞ்சு நம்முடைய நினைவுகளை தாட் ப்ராசஸ வந்து துண்டிக்க முடிஞ்சு அதன் பிறகு நாம இறைவனில் எப்படி துண்டிக்க முடியும்னா வேற ஏதாவது ஒண்ணுத்துல எங்கேஜா இருந்தாதான் துண்டிக்க முடியும் இல்லையா? இப்போ நம்ம ஒரு டீச்சரா வேலை பண்றோம்னா நம்ம கிளாஸுக்கு போகும்பொழுது போறதுக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டுல ஏதோ போன் வந்திருக்கும், நம்ம இதை அங்க வச்சிருக்கேன் அதை அங்க தேடு அப்படின்லாம் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? எக்ஸாம்பிளா சொல்றேன். ஆனா அதே கிளாஸுக்குள்ள நுழைஞ்ச உடனே அதை வந்து அது ஒரு பக்கமா வச்சுட்டு வீட்டு நினைவேன் வெறுமனே கிளாஸ்ல என்ன சப்ஜெக்ட் எடுக்கணுமோ அது மட்டும்தான் நம்ம பிள்ளைங்களுக்கு எடுத்துட்டு நம்ம கிளாஸை முடிஞ்சு போவோம் இல்லையா? அது போல பௌதீகத்துங்கள் எல்லாமே நமக்கு வந்து ஒரு புறம் ஒதுக்கி விட்டு வெறுமனே ஆன்மீகத்துல வந்து நம்முடைய செயல்களை நாம எடுத்துட்டு, அதுதான் ஆத்மராம நிலை. ஓகே. சூத உவாச்ச ஆத்மா ராமஸ்ச முனையோ நிர்கிரந்தா அபி உருக்ரமே குர்வந்தே ஹைதிகிம் பக்திம் உத்தம இத்தம் பூத குணா ஹரிஹி. இதுதான் இதனுடைய இது படிச்சோம். பற்பட்டு மட்டும் போகலாம். ஓகே. So Lord Chaitanya Mahaprabhu explained ஆத்மராமன் எத்தனை 18 வார்த்தைகளாக சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதனால நம்ம அது என்னன்றத பார்க்கலாம் இல்லையா? தமிழ் புக் யார்கிட்ட இருக்கா? இது இருக்கு மாதாஜி, நான் படிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. வாசிக்க நான் படிக்கிறேன் மாதாஜி. நீங்க இருங்க. மல்லிகா மாதாஜி கேட்டிருக்காங்க, ஒரு வாட்டி அவங்க வாசிக்கிட்டோம். பர்பட் மட்டும் தானே மாதாஜி? பர்பட் தான். படிங்க. ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவரது தலைமை சீடராகிய ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியின் முன் இந்த ஆத்மாராம ஸ்லோகத்தை மிகவும் தெளிவாக விளக்கினார். இச்லோகத்தில் அவர் 11 விஷயங்களை சுட்டி காட்டுகிறார். அவை ஆத்மாராமா 1 ஆத்மாராமா, 2 முனையக, 3 நிர்கிரகந்த, 4 அபி, 5 ச, 6 உருக்கிரம, 7 குர்வந்தி, 8 அகைத்துகம், 9 பக்திம், 10 இத்தம் பூதகுண மற்றும் 11 ஹரி.
விஸ்வ பிரகாச சமஸ்கிருத அகராதியின்படி ஆத்மாராமா என்னும் சொல்லுக்கு 7 சம அர்த்தங்கள் உள்ளன. அவை 1 பிரம்மம் பரமசத்தியம், 2 உடல், 3 மனம், 4 முயற்சி, 5 பொறுமை, 6 புத்தி, 7 பழக்கங்கள். முனைய என்னும் சொல் பின்வருவோரை குறிக்கிறது. 1 ஆலோசனை மிக்கவர்கள், 2 மௌனமும் ஆழ்ந்த மனமும் கொண்டவர், 3 தபஸ்விகள், 4 மன உறுதி கொண்டவர்கள், 5 துறவிகள், 6 முனிவர்கள், 7 ஞானிகள். நிற்கிரந்த என்னும் சொல் பின்வரும் கருத்துக்களை கொண்டுள்ளது. 1 அறியாமையிலிருந்து விடுபட்டவன், 2 சாஸ்திர விதிகளுடன் எந்த தொடர்பும் இல்லாதவன், அதாவது கட்டுப்பாட்டு விதிகளுடன் சம்பந்தம் வைத்துக் கொள்ளாத முட்டாள்கள், எழுத்தறிவு இல்லாதவர்கள், சிறுவர்கள் போன்றவர்கள். 3 ஒரு செல்வந்தன், 4 பரம ஏழை. சப்தகோஷ அகராதிக்கு ஏற்ப நீ என்னும் இணைச்சொல் பின்வரும் அர்த்தங்களுடன் உபயோகிக்கப்படுகிறது. 1 நிச்சயம், 2 கணக்கிடுதல், 3 கட்டுதல் மற்றும் 4 தடை செய்தல். மேலும் கிரந்த என்னும் சொல் செல்வம் நிரூபிக்கப்பட வேண்டிய ஒரு கொள்கை, பாஷா ஞானம் முதலான அர்த்தங்களில் உபயோகிக்கப்படுகின்றது. உருக்கிரம என்றால் புகழுக்குரிய செயல்களை கொண்ட ஒருவர் என்று பொருள்படுவதாகும். கர்ம என்றால் அடி என பொருள்படும். உருக்கிரம என்னும் இச்சொல் முக்கியமாக மிகப்பெரிய அடிகளால் முழு பிரபஞ்சத்தையும் அளந்தவரான பகவானின் வாமன அவதாரத்தை குறிப்பிடுவதாகும். பகவான் விஷ்ணு சக்தி வாய்ந்தவராவார். அவர் தமது அந்தரங்க சக்தியினால் ஆன்மீக உலகையும் பகிரங்க சக்தியினால் பௌதிக உலகையும் படைத்திருக்கிறார். இவ்வாறாக அவரது செயல்கள் பெரும் புகழுக்குரியவையாகும். அவரது சர்வ வியாபகமுடைய அம்சத்தினால் பரமசத்தியமாக அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். மேலும் தமது சுயமான உருவில் அவர் தமது வசிப்பிடமாகிய கோலோக விருந்தாவனத்தில் எப்போதும் இருக்கிறார். அங்கு அவர் பல வகைப்பட்ட உன்னத லீலைகளை நிகழ்த்துகிறார். அவருடைய செயல்களை மற்றவர்களுடைய செயல்களுடன் ஒப்பிட முடியாது. எனவே உருக்கிரம என்னும் சொல் அவருக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதாகும். சமஸ்கிருத சொல் வரிசைப்படி குர்வந்தி என்னும் சொல் வேறொருவருக்காக செயல்படுவதை குறிக்கிறது. ஆகவே ஆத்மாராம் பக்தர்கள் சுய திருப்திக்காக அல்லாமல் உருக்கிரம எனப்படும் பகவானின் திருப்திக்காக அவருக்கு பக்தி தொண்டை ஆற்றுகின்றனர் என்பதையே இது குறிக்கிறது. ஹேது என்பது காரணம் என்று பொருள்படும். ஒருவரது புலன் திருப்திக்கு பல காரணங்கள் உள்ளன. அவை பௌதீக இன்பம், யோக சக்திகள் மற்றும் முக்தி என்று வகைப்படுத்தப்படுகின்றன. இவை ஆன்மீகத்தில் முன்னேறி செல்பவர்களால் விரும்பப்படுபவை ஆகும். பௌதீக இன்பங்களை பொறுத்தவரை அவை எண்ணற்றவை ஆகும். மேலும் பௌதீகவாதிகள் மாயா சக்தியின் கீழ் இருப்பதால் அவர்கள் இந்த இன்பங்களை மேன்மேலும் அதிகரித்து கொள்ள விரும்புகின்றனர். பௌதீக இன்பங்களின் எண்ணிக்கைக்கு முடிவே இல்லை. அவற்றை ஜட பிரபஞ்சத்தில் உள்ள யாராலும் முழுமையாக பெறவும் முடியாது. யோக சக்திகளை பொறுத்தவரை மொத்தத்தில் 8 உள்ளன. அவை மிகச்சிறிய உருவை பெறுதல், எடையின்றி இருத்தல், விரும்பக்கூடிய எதையும் அடைதல், ஜட இயற்கை அடக்கி ஆளுதல், ஜீவராசிகளை கட்டுப்படுத்துதல், கோலங்களை விண்வெளியில் பாய்ச்சுதல் முதலானவை. இந்த யோக சக்திகள் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டு உள்ளன. முக்தியும் 5 வகைப்பட்டதாகும். ஆகவே மேலே குறிப்பிட்ட சுயநலங்களில் பற்று கொள்ளாமல் பகவானுக்கு தொண்டு செய்வதே தூய பக்தி எனப்படுகிறது. எல்லா வகையான சுயநல ஆசைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகைய தூய பக்தர்களால் சர்வசக்தி படைத்த பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் முழு திருப்தி அடைகிறார். பகவானின் தூய பக்தி தொண்டு பல்வேறு நிலைகளாக வளர்ச்சி அடைகிறது. ஜட உலகில் பக்தி தொண்டை பயில்வதில் 81 வகையான நிலைகள் உள்ளன. இந்நிலைகளுக்கும் மேலாக இருப்பது உன்னதமான பக்தி தொண்டாகும். சாதன பக்தி என்று அழைக்கப்படும் இது ஒரு தனிப்பட்ட நிலையை சேர்ந்ததாகும். சாதன பக்தி பகவானின் உன்னத அன்பு தொண்டாக முதிர்ச்சி அடையும் பொழுது அது மேலும் 9 நிலைகளில் படிப்படியாக வளர துவங்குகிறது. இந்நிலைகள் பின்வருமாறு: பற்று, அன்பு, பாசம், உணர்ச்சிகள், உறவு, விசுவாசம், பின்பற்றுதல், பரவசம் மற்றும் தீவிரமான பிரிவு துயர். சுறுசுறுப்பற்ற ஒரு பக்தரின் பற்று பகவானின் உன்னதமான அன்பு என்னும் நிலை வரை வளர்ச்சி அடைகிறது. சுறுசுறுப்பான ஒரு பக்தரின் பற்று விசுவாசம் என்னும் நிலை வரை வளர்ச்சி அடைகிறது. நண்பனாக உள்ள ஒரு பக்தரின் பற்று பின்தொடரும் நிலை வரை வளர்ச்சி அடைகிறது.
பெற்றோராக உள்ள பக்தர்களின் நிலையும் இதை போன்றதே ஆகும். மாதுரிய அன்பில் உள்ள பக்தர்களின் பற்று தீவிரமான பிரிவு துயர் என்னும் நிலை வரை வளர்ச்சி அடைகிறது. இவை பகவானின் கலப்படமற்ற பக்தி தொண்டின் சில அம்சங்களாகும். ஹரிபக்தி சுதோதய என்னும் நூலின்படி இத்தம்பூத என்னும் சொல்லின் பொருள் பூரண ஆனந்தம் என்பதாகும். அருவ பிரம்ம உணர்வினால் அடையப்படும் ஆன்மீக ஆனந்தம் பசுவின் குழம்பினால் உண்டான குழியிலுள்ள மிக குறைந்த நீருடன் ஒப்பிடப்படுகிறது. பரமபுருஷ பகவானை காண்பதில் கிடைக்கும் கடலளவு ஆனந்தத்துடன் ஒப்பிடும் பொழுது அது மிகவும் அற்பமானதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சுயரூபம் மிக மிக கவர்ச்சி உடையதாக இருப்பதால் அது எல்லா கவர்ச்சிகளையும் எல்லா ஆனந்தத்தையும் மற்றும் எல்லா சுவைகளையும் ரசங்கள் உள்ளடக்கியதாக உள்ளது. இக்கவர்ச்சிகள் வலிமை மிக்கவையாக இருப்பதால் இவற்றிற்கு பதிலாக பௌதிக இன்பத்தையோ யோக சக்திகளையோ அல்லது முக்தியையோ மாற்றிக்கொள்ள யாரும் விரும்புவதில்லை. இக்கூற்றை ஆதரிப்பதற்கு நியாயமான தர்க்கங்கள் எதுவுமே தேவையில்லை. ஆனால் ஒருவர் தனது சொந்த இயல்புக்கேற்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் குணங்களால் கவரப்படுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் குணங்களுக்கும் பௌதீக குணங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் உறுதியாக அறிய வேண்டும். அவரது குணங்கள் ஆனந்தம், அறிவு மற்றும் நித்தியத்தன்மை ஆகியவற்றை முழுமையாக கொண்டவை ஆகும். பகவானுக்கு எண்ணிலடங்காத குணங்கள் உள்ளன. பகவானின் ஒரு குணத்தினால் ஒருவர் கவரப்படும் பொழுது மற்றொருவர் வேறொரு குணத்தினால் கவரப்படுகிறார். சனகர், சனாதனர், சனந்தனர் மற்றும் சனத்குமாரர் ஆகிய 4 பிரம்மச்சாரி பக்தர்களை போன்ற பெரும் முனிவர்கள் பகவானின் மலர்பாதங்களில் அர்ப்பணிக்கப்பட்டிருந்த நறுமணமுள்ள மலர்களாலும் சந்தன குழம்பு தடவப்பட்டிருந்த துளசி இலைகளின் நறுமணத்தாலும் கவரப்பட்டனர். அதே போலவே சுகதேவ கோஸ்வாமியும் பகவானின் உன்னதமான லீலைகளால் கவரப்பட்டார். ஏற்கனவே முக்தி பெற்ற நிலையில் இருந்தார். இருப்பினும் பகவானின் லீலைகளால் அவர் கவரப்பட்டார். பகவானின் லீலைகள் பௌதீக குணங்களுடன் எவ்வித சம்பந்தமும் கொண்டிருக்கவில்லை என்பதையே இது நிரூபிக்கிறது. அவ்வாறே இளம் கோபியர்கள் பகவானின் தேக அம்சங்களினால் கவரப்பட்டனர். பகவானின் பெருமைகளை பற்றி கேட்டதால் ருக்மணிக்கு அவரிடம் கவர்ச்சி ஏற்பட்டது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதிர்ஷ்ட தேவதையான லட்சுமி தேவியின் மனதை கூட கவர்ந்து விடுகிறார். குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளில் அவர் எல்லா இளம் பெண்களின் மனங்களையும் கவர்ந்து விடுகிறார். வயது முதிர்ந்த பெண்களின் மனங்களை அவர் தாய்ப்பாசத்தால் கவர்கிறார். ஆண்களின் மனங்களை அவர் சிநேகம் மற்றும் தொண்டு செய்யும் மனநிலைகளில் கவர்கிறார். ஹரி என்னும் சொல் பல அர்த்தங்களை கொண்டதாகும். ஆனால் அதன் முக்கிய அர்த்தம் என்னவென்றால், பகவான் அவரது பக்தரின் மனத்தில் உள்ள எல்லா அமங்கலங்களையும் அழித்து அவருக்கு உன்னதமான தூய அன்பை அளிப்பதன் வாயிலாக அவரது மனத்தை கவர்ந்து கொள்கிறார். கடும் துன்பத்தில் பகவானை நினைவிற்கொள்வதால் எல்லா வகையான துன்பங்களில் இருந்தும் ஒருவரால் விடுபட முடியும். தூய பக்தருடைய பக்தி தொண்டு பாதையில் உள்ள எல்லா தடங்கல்களையும் பகவான் படிப்படியாக அழித்து விடுவதால் கேட்டல், பாடுதல் போன்ற 9 வகையான பக்தி பூர்வமான செயல்கள் பக்தரிடம் வெளிப்படுகின்றன. பகவான் தமது சுய அம்சங்களினாலும் உன்னதமான இயல்புகளினாலும் தூய பக்தரின் மனதை கவர்ந்திழுக்கிறார். அவரிடமுள்ள கவர்ச்சி மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதால் தூய பக்தர் ஒருவர் 4 மத கொள்கைகளில் எதனிடமும் பற்றுக்கொள்வதே இல்லை. இவையே பகவானின் உன்னதமான குணங்களில் உள்ள கவர்ச்சிகரமான அம்சங்களாகும். மேலும் இக்கருத்துடன் அபி மற்றும் ச என்னும் சொற்களை இணைப்பதால் இதன் அர்த்தத்தை எல்லையற்ற விதத்தில் அதிகரிக்க முடியும். சமஸ்கிருத இலக்கணத்தின்படி அபி என்னும் சொல்லுக்கு 7 சம அர்த்தங்கள் உள்ளன. எனவே இச்லோகத்தின் ஒவ்வொரு சொல்லுக்கும் அர்த்தம் கூறுவதன் வாயிலாக ஒரு தூய பக்தரின் மனத்தை கவரக்கூடிய எண்ணிலடங்காத தெய்வீக குணங்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இருப்பதை நாம் காண முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ நாம இந்த இடத்துல ஆத்மா ராமா இதுல இந்த பேராகிராஃப்ல படிச்சோம்னா ஒவ்வொரு இதுமே ஆத்மா ராமா 1 சா அப்புறம் முனையோ இந்த மாதிரி பிரிச்சு நிர்கிரந்த அபி உருக்கிரமே இல்லையா, இது ஒரு 3 இது 3 6 ஆச்சு. குருவந்தி 7, ஐத்துக்கிம் 8, பக்தி 9, இத்தம் பூத கணா அதாவது 9 அதாவது 10 இல்லையா. சோ அது 11 ஹரி.
11 வார்த்தைகள் இந்த இதுல இருந்து தான் வருது. அதுதான் இந்த இடத்துல பிரிச்சு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஆத்மா ராம முனையோ நிர்கிரந்த அபிச்சா. அபிச்சா எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அடைமொழி மாதிரிதான். அப்படின்னா ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றது, ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இல்லைன்னா அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் ஹையர் லெவல் அப்படிங்கறத வந்து மேலும் அவ்வாறே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரிதான் அந்த வார்த்தைகள் வந்து அடைமொழி மாதிரிதான் உபயோகப்படுத்தப்படும். ஸோ அதுவும் வந்து இம்பார்ட்டன்ஸ் அவ்வளவு. நம்ம இங்கிலீஷ்ல சொல்லணும் ஆல்சோ, இட் ஹஸ் பீன் கிவன் ஆல்சோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷ்ல. அப்படின்னா ஆல்சோ அப்படிங்கிறது மாதிரிதான் இதுவும் இந்த இடத்துல அப்பீச்சா அப்படின்னா இன்க்ளூசிவ். எஸ், அதை விட அத இன்னும் அதுலயே வந்து ஆழமா அப்படின்னு போகக்கூடிய தன்மை, இல்லைன்னா இன்னும் மேன்மையா. சோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதற்காக இந்த வார்த்தைகள் வந்து வரும். ஆனாலும் அதற்கே நிறைய கருத்துக்கள் இருக்கிறதா வந்து இந்த இடத்துல வந்து மேற்கோள் காட்டப்படுகிறது. அபி அண்ட் சா. உருக்கிரமே குருவந்தி ஹைத்து கிம் பக்திம் இத்தம் பூதகனா பூத குணாக ஹரிஹி. சோ இந்த விஸ்வ பிரகாஷா அப்படின்ற அந்த சமஸ்கிருத அகராதி பிரகாரமே ஏதாவது 7 விதமான அர்த்தங்கள் உண்டு ஆத்மாவுக்கு. நாம பகவத்கீதையில கூட வாசிக்கும் பொழுது சில இடங்கள்ல மனதிற்கு ஆத்மா என்று சொல்லுவோம், சில இடத்துல உடலுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா என்று சொல்வது உண்டு. வெரி வெரி ரேர், ஆனா ஒரு இடத்துல வருது, ஆனா பகவத்கீதையில இருக்கு. சோ மேலும் வந்து இன்டெலிஜென்ஸ் அதையுமே வந்து ஆத்மான்னு சொல்லுவோம். சோ அந்த மாதிரி அந்த ரெஃபரன்சஸ் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ இங்க பாடி மைண்ட், எண்டவர்னா முயற்சி இல்லையா, என்டியூரன்ஸ்னா டாலரேட் பண்றது, சகிப்புத்தன்மை. ஸோ அதையுமே வந்து ஆத்மா என்று சொல்லப்படுகிறது. பிரம்மன் அப்படிங்கிறது இந்த உயிர் வாழ் இல்லையா, ஜீவாத்மா, அவனை பற்றி. அடுத்து இன்டெலிஜென்ஸ், புத்தி, அதுவுமே வந்து ஆத்மா என்று சொல்லப்படுவது. பர்சனல் ஹேபிட், சில செயல்கள் எல்லாமே வந்து அதாவது ஆத்மா அந்த ரூபத்துல வந்து செயல்படும் பொழுது அவையெல்லாம் ஆத்மா வந்து குடிகொண்டிருக்கக்கூடிய நிலை என்று நாம படிச்சிருக்கோம். சோ இந்த 7 விதமான நிலைகள்ல வந்து நாம விளக்கத்தை வந்து கொடுக்கிறார். உடல், மனம் இல்லையா, முயற்சி, சகிப்புத்தன்மை, புத்தி, அடுத்து நம்முடைய செயல்பாடுகள் இல்லையா, அடுத்து அருவ பிரம்மன் இல்லையா. சோ இப்படி சில இடங்கள்ல வந்து ஆத்மாவை வந்து ரெஃபர் பண்றத வந்து நாம பார்க்கின்றோம். முனையக அப்படின்னா யோசிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இல்லையா. அதுக்கப்புறம் மௌனம் மற்றும் அடர்ந்த, அதாவது பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த நிலை கொண்டிருப்பவர்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த தபஸ்விகளாக இருக்கக்கூடியவர், தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருப்பவர்கள் இல்லையா. அடுத்து வந்து பர்சிஸ்டன்ஸ் அப்படின்னா நிலை பெற்று இருக்கக்கூடிய தன்மை. ஸோ அப்படின்னா ஒரு ஸ்திரத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் ஸ்பெஷலா எந்த ஆஸ்டாரிட்டிஸும் பண்ண மாட்டார், ஆனா ஒரு செயலை எடுத்துண்டா இந்த மாதிரி சில டிவோட்டிஸை கூட நம்ம பார்க்கலாம் இல்லையா. ஆரம்ப கட்ட டிவோட்டிஸை நீங்க ஒரு வேலையை நம்பி அவங்க கையில கொடுத்துட்டீங்கன்னாக்கா அதை வந்து ஈச் அண்ட் எவ்ரி இதை வந்து கரெக்டா. இப்ப நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா மோகன்தாஸ் பிரபுஜிக்கு நீங்க ஒரு வேலை சொன்னீங்கன்னாக்கா அதை வந்து நீட்டா அதை பண்ணி அதனுடைய ஹானஸ்டா அதை பண்ணிடணும் சொல்லணும் அப்படிங்கிற அந்த இது வந்து அவர்கிட்ட உண்டு. ஸோ அதை நான் இந்த மேங்களூர் யாத்திரை போதுதான் அவருடைய செயல்கள் எல்லாம் என்னால பார்க்க முடிஞ்சு. தட் மீன்ஸ் இஸ் சோ டிட்டர்மைண்ட். ஆனா அவர் டிவோட்டியும் கூட, தட் இஸ் டிஃபரெண்ட். இப்ப நான் டிவோட்டி கிட்ட இந்த மாதிரி ஒரு டிட்டர்மினேஷன் இதை பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு இருக்கு இல்லையா, தட் இஸ் கால்ட் அஸ் பர்சிஸ்டன்ஸ். அது நிலை பெற்ற தன்மை, நிலைத்திருக்கக்கூடிய தன்மை அப்படின்னா குணாதிசயத்தினுடைய நிலை. ஸ்திரத்தன்மை கொண்டவர்கள் மெண்டிகன்ஸ் அப்படின்னாக்கா இந்த அதாவது ரிஷிகள், முனிகள், அவங்க எல்லாருமே வந்து மெண்டிகன்ஸ்ல வருவாங்க. சேஜஸ் வந்து ரிஷி, பட் இது வந்து மெண்டிகன்ஸ் வந்து முனிவர்கள் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் செயின்ட்லி பர்சன், செயின்ட் அப்படின்னாக்கா அந்த துறவரத்தை வந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்டவர்கள். ஸோ இப்படி இந்த முனையா அப்படின்னாக்கா இத்தனை வகையுமே அதுக்குள்ளே அடங்கும். நாட் ஒன்லி ஒரே ஒரு காவியோடை கட்டின்னு இருக்கவங்க மட்டும் கிடையாது. ஸோ தோஸ் ஹூ ஆர் இந்த நார்மலான, நாம எல்லாருமே ஒரு சாதாரண மக்கள் தான். ஸோ நாம கூட வந்து பௌதீகத்துல வந்து சிலதெல்லாமே விட்டுருப்போம். இப்போ எக்ஸாம்பிள் காஃபி, டீ விட்டுருப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பூண்டு வெங்காயம் பூண்டு இல்லாம அதாவது சமையலே பண்ண மாட்டாங்க சில பேர் இல்லையா. அப்படியே விடுறதுன்னா தட் இஸ் வெரி கிரேட். அது ஒரு அதுல ஸ்ட்ராங்கா நிற்கிறது, அதுதான் பெர்சிஸ்டன்ஸ் தான் வரும். ஓகே. ஸோ அதை வந்து ஒரு தவ வாழ்க்கை இல்லைன்னா ஒரு பர்சிஸ்டன்ஸான நிலை கொள்றது, இதெல்லாமே வந்து முனையக அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து வெவ்வேறு விளக்கங்கள் இல்லையா. ஸோ இப்படி இந்த மேல 7
இது ஒரு 7, 14 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 4 சொன்னோம்னா அந்த 18 சொன்னதனுடைய இது வந்து இந்த இடத்துல பாக்குறோம் நம்ம. ஓகே, மேலும் சில ரெஃபரன்சஸ் எல்லாமே நாம இன்னும் வந்து இன்னும் டெப்தா, இது 18 மாத்திரம் கிடையாது, இன்னும் நிறையவே சொல்லலாம். ஆனா அங்கே சைத்தன்ய மகாபிரபு வந்து 18 மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருன்னா இந்த ஸ்லோகத்தின் அடிப்படையில அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நீர் கிரந்த இல்லையா, நீர் அப்படின்னத வந்து அந்த இதுக்கு வந்து என்ன சொல்றது, ஒன் இஸ் லிபரேட்டட் ஃப்ரம் தி நீசன்ஸ், இந்த பௌதீகத்துல இருந்து விடுதலை, முமுட்சுக்களாக இருக்கிறது. ஒன் ஹூ ஹஸ் நோ கனெக்ஷன் வித் ஸ்கிரிப்சுரல் இன்ஜங்ஷன், that is who is free from the obligation of rules and regulations mentioned in the revealed scriptures like ethics, Vedas, philosophy, psychology and metaphysics. அதாவது one who is free from the obligations of rule, that has no connections, so no connection with the scriptural injection. So நிர் அப்படிங்கிற அந்த நிர் கிரந்தா அப்படிங்கிறது வந்து ஈவன் சில இடங்கள்ல வந்து ஃபூல்ஸ், அவங்க கூட வந்து முட்டாள், அவங்களுக்கு இந்த ஆன்மீகத்துல இருந்து எந்த சம்பந்தமே இருக்க மாட்டாங்க, அப்படிப்பட்ட தன்மை. ஸோ இல்லிட்ரேட், அதாவது எழுத படிக்க தெரியாத நிலையில இருக்கிறவங்க, சைக்காலஜி, இதுல இருந்து எல்லாமே அவங்களுக்கு எந்த இதை பற்றியான ஞானம் எதுவுமே இருக்காது. அதாவது வேதங்களை பற்றியோ, அதுக்கப்புறம் தத்துவங்களை பற்றியோ, அதுக்கடுத்து வந்து மனசு வந்து அலைப்பாயக்கூடிய நிலை இல்லையா, அந்த மனதனுடைய நிலை தான் சைக்காலஜி. ஸோ அதுவும் மெட்டாபிசிக்ஸ் அப்படின்றது இந்த ஆத்மாவுக்கும் உடலுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம், அதுதான் மெட்டாபிசிக்ஸ். இதை பத்திலாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அப்படிப்பட்டவர்கள், ஒன் ஹூ இஸ் லிபரேட்டட் ஃப்ரம் த நீசன்ஸ் அண்ட் ஒன் ஹூ ஹஸ் நோ கனெக்ஷன் வித் ஸ்கிரிப்சுரல் இன்ஜெக்ஷன்ஸ், ரெண்டுமே ரெண்டு தரப்பு. அடுத்து வந்து ஃபூல்ஸ், லிட்ரேட்ஸ் who have no connection with the regulative principles. Okay, so capitalist அப்படின்னா இது கேபிட்டலிஸ்ட், கம்யூனிஸ்ட் ரெண்டு படிச்சிருக்கோம் நம்ம. அதாவது சமுதாயவாதி, அடுத்து வந்து கேபிட்டலிஸ்ட் வந்து தன்னுடைய நலனை மட்டுமே வந்து பார்க்கக்கூடியவன், ஒரு வியாபாரி, அவன் வந்து பிசினஸ் முதல்ல அவன் போட்டிருப்பான் இல்லையா. ஸோ அதுல வந்து ஹரே கிருஷ்ணா, ஸோ அவுட்கம், ஸோ அதை பத்தி தான் அவங்களுடைய இலக்கு, இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா இவ்வளவு வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்போட செய்யறது கேபிட்டலிஸ்ட் இல்லையா. ஸோ சர்வாதிகார தன்மை, இதெல்லாமே வந்து கேபிட்டலிஸ்ட் கிட்ட தான் வரும். அடுத்து ஒன் ஹூ இஸ் பெனிலெஸ், ஏழ்மையான நிலை, ஸோ இது பரோபகாரம். இதெல்லாமே வந்து நிர்கிரந்தா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இத்தனை அர்த்தங்களை நாம கொடுக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. நான் வெறுமனே இந்த சப்தங்களுடைய இதை மட்டும் தான் சொல்றேன், மிச்சம் எல்லாமே நீங்க ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க. அதனால வந்து அதை நம்ம தேவையில்லை, நம்ம இதை மட்டுமே நம்ம முக்கியமான வார்த்தைகளுடைய இதை மட்டும் நம்ம படிச்சுக்கலாம். ஓகே, ஸோ ஒன் ஹூஸ் ஆக்டிவிட்டிஸ் ஆர் குளோரியஸ், அதுதான் வந்து யாருடைய செயல்கள் வந்து எப்பவுமே வந்து புகழாரங்கள் சூட்டப்படும். ஒன்று பகவானுடைய செயல்கள், மற்றும் அவருக்கு தொண்டு புரிந்து அந்த தொண்டினுடைய மேன்மையை வந்து குளோரிஃபை பண்றது, அதாவது ஒரு தூய பக்தருடைய சேவை. இது ரெண்டும் தான் வந்து உருக்கிரமா எனக்கூடிய அந்த வார்த்தைக்கு இது மெயினா வந்து பகவானுக்கானது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவருடைய செயல்பாடுகளை யாரோடையுமே கம்பேர் பண்ண முடியாது, we cannot compare இல்லையா. அவர் இந்த பிரபஞ்சத்துல எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கிறார் இல்லையா, உள்ளமே இருக்காரு இல்லையா. தத்தூரே தந்திகே இதெல்லாம் நம்ம படிச்சுருக்கோம் நம்ம ஈஷோபநிஷத்துல இல்லையா. சோ அவர் மிக அருகில் இருக்கிறார், மிக தொலைவில் இருக்கிறார் இல்லையா. சோ அவர் வந்து நடக்கவும் செய்வார், நடக்காமலும் இருப்பார், இப்படி வெவ்வேறு கான்ட்ரவர்ஷியல் நிலை எல்லாமே நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ அதனால அப்படிப்பட்டவர்களுடைய செயல்கள் எப்பொழுதுமே வந்து இன்னொருத்தருடைய செயலோட கம்பேர் பண்ணவே முடியாது. பகவானுடைய லீலைகள் செயல்கள் வந்து வேறு எந்த நபருடைய செயல்களோட நாம என்றைக்குமே ஒப்பிட முடியாது. இட் இஸ் எ யூனிக் இல்லையா, அது வந்து ஒரே ஒன்றுதான். ஸோ கிரமா அப்படின்னா அடி எடுத்து வைக்கிறது, கிரமம் இல்லையா. ஸோ அதாவது முயற்சி செய்யறது. ஸோ த வேர்ட் குரு கிரமா ஸ்பெசிபிகலி இண்டிகேட்ஸ் லார்ட்ஸ் இன்கார்னேஷன், அதாவது வாமன தேவராக அவர் என்ன பண்ணார், ஒரு அடி எடுத்து வச்சார் இல்லையா. எல்லா உலகங்களுமே வந்தாச்சு, அதாவது கீழ் உலகம் மேல் உலகம் எல்லாம் வந்தாச்சு. இப்போ இன்னொரு அடிதான் பாக்கி, அது எங்க வைக்கிறதுன்னு தெரியல. அதனால அப்போ பலி மகாராஜா சொல்வார், என்னுடைய தலை மீது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. அதுக்கப்புறம் அவருடைய பாதங்களாலேயே ஒரே ஒரு ட்ரெஸ் பண்ணதுக்கே அவர் வந்து கீழ் இருக்கக்கூடிய லோகத்துக்கு வந்து தள்ளப்பட்டு விடுகிறார். சோ அங்கே செல்வத்துக்கு முன்னாடி வந்து அவர் வந்து ரொம்ப அழகா இல்லையா, தைத்திய குலத்துல பிறந்தவர் இல்லையா, பிரகராஜ் மகாராஜாவுடைய குலத்துல பிறந்தவர் தான் பலி மகாராஜா.
சோ அவர் வந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் வேண்டுவார், பகவானே நான் எப்பொழுது இந்த உலகத்துல இருந்து அதாவது பாத்தீங்கன்னா அந்த இங்க தங்கி இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்துல இருந்து வெளியில வரணும், அந்த வாயிலாண்ட நீங்க என்னைக்குமே இருக்கணும், உங்களுடைய தரிசனத்தை பெற்றுதான் நான் வந்து செல்லணும்னு சொல்வார். அதனால அங்க பகவான் வந்து இன்றைக்கு கூட அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த உலகத்துல வாமன தேவர் வந்து காவல் காத்துட்டு இருப்பார் பலி மகாராஜாவுடைய அரண்மனையில். சோ அப்படி எல்லாவற்றையுமே நாம் இறைவனுக்கு கொடுக்கும் பொழுது இறைவனே நம்மிடத்துல வந்து வந்துருவார் என்றதுக்கான உதாரணம் இது இல்லையா, ஒரு லைவ் எக்ஸாம்பிளே இது நம்ம படிக்கிறோம். Is everywhere present as supreme truth and his personal feature is always present in his transcendental abode of. So பகவான் அங்கே இருக்கார், மிக மிக தூரமாக இருக்கார். கோலோக விருந்தாவனத்திலுமே பசுக்களை மேய்த்து கொண்டு இல்லையா, சோ அங்கே ஆயிரக்கணக்கில் லட்சுமிகள் வந்து அவருக்கு வந்து தொண்டு புரியக்கூடிய அந்த நிலையில வந்து அங்கேயும் இருக்கார். மேலும் நம்ம ஹிருதயத்திலுமே மிக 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 அருகில், அவரை மாதிரி யாருமே அருகில் கிடையாது இல்லையா, அவர் இஸ் வெரி நியர், அவன் நம்ம ஹிருதயத்திலேயே அமர்ந்திருக்கார். இஸ் வெரி தத் தூரே தத் அந்திகே அப்படின்னு நம்ம அந்த ஈஷோபனிஷத் ஸ்லோகத்துல வாசிக்கிறோம் இல்லையா. So by all pervading features is everywhere present a supreme truth and the personal feature is always present. எல்லா இடங்களிலுமே அவருடைய விரிவங்கங்கள் இருக்கு, ஆனா அவருடைய ஒரிஜினல் ஃபார்ம் வந்து அந்த கோலோகத்துல இருக்கு அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. His transcendental pastimes are variegatedness, இல்லையா, வெவ்வேறானது அவருடைய தெய்வீகமான செயல்கள். These activities cannot be compared to anyone else. அவருடைய செயல்களை நாம யாரோட செயலோடுமே ஒப்பிட முடியாது. And therefore the word உருக்கிரமா is just applicable to one. அவருக்கு மட்டும்தான் அது பொருந்தும். மேலும் குருவந்தி, so doing the things for someone else இல்லையா, பகவான் தன்னுடைய பக்தர்களுக்காக அநேக செயல்கள் செய்வார். அந்த மாதிரி அவர் தனக்காக எதையும் தேடிக்க மாட்டார், அவருக்கு அது தேவையும் கிடையாது, செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு எல்லாமே. ஆனா அவருடைய பக்தர்களுக்காக வந்து கண்டிப்பாக செயல்படுவார். So doing things for someone else. Therefore it means that Atma Rama renders devotional service unto the Lord, not for the personal interest. So நாம எல்லாரும் பக்தி கொள்றோம், எப்பயாவது ஒரு க்ஷணம் வந்து நம்ம வந்து நம்முடைய மேன்மைக்காக வந்து கேட்கிறோமா? எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு மனசு வராது நம்ம. That's what we can tell. எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிலாம் நம்ம கண்டிப்பா கேட்க மாட்டோம். அப்படின்னா அந்த நிலைக்கு கூட நம்ம இன்னும் வரலன்னா இன்னும் பக்குவத்தை அடையலன்னு. ஒரு பக்தன் உன்னதமான நிலை என்னன்னா, தனக்காக அவன் எதையுமே எப்பொழுதும் கேட்க மாட்டான். அடுத்தவர்கள் சங்கடத்துல இருக்கிறவங்களுடைய அந்த நிலையை உணர்ந்து அவர்களுக்காக மட்டும்தான் அவன் பிரார்த்திப்பான், தன்னுடைய நிலைக்காக அவன் கண்டிப்பாக பிரார்த்திக்க மாட்டான். சோ மேலும் தீஸ் மிஸ்டிக் பவர்ஸ் பாகவதத்துல நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது சில இடங்கள்ல அடுத்து வந்து மிஸ்டிக் பவர்ஸ் அனிமா அலகிமா இல்லையா, அதாவது ஒரு சிறியவற்றில் சிறியதாகவும் பெரியவற்றில் பெரியதாகவும் கனமாகவும் இல்லையா, இந்த மாதிரி அஸ்ட்ரல் டிராவல்ஸ் இதெல்லாமே இருக்கு, அஷ்ட சித்திகள். சோ அந்த அஷ்ட சித்திகள் எல்லாமே இருந்தாலுமே இதெல்லாம் அந்த ஃபார்ம்ஸ் ஆஃப் லிபரேஷன் ஆர் 5 in more. அதாவது சாயுஜ சாஷ்டி இல்லையா, சாரூபிய சாலோக்கிய இல்லையா, இன்னொன்னு வந்து ஒன் மோர் இஸ் தேர், சாரூபியம் சாலோக்கிய சொல்லிட்டேன், சாஷ்டி சாரூபிய சாலோக்கிய சாயுஜ சாமீபிய. ஓகே, இந்த 5 விதமான முக்திகள். சோ முக்திகள்லயுமே வந்து இது 5 விதமான முக்திகள். ஆனா இது எல்லாமே வந்து ஒரு தூய பக்தருக்கு வந்து இறைவனுக்கு திருத்தொண்டு இல்லையா. நான் தனம் நா ஜனம் நா சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதார் பத்தீர் ஹைதுகீ இல்லையா. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி எதையுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தோட செயல்பா, அதுதான் வந்து அனன்ய பக்தி, அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ் சொல்லுவோம். So therefore unalloyed devotion refers to the service of the Lord without desire. அப்படின்னா எந்த மாதிரி டிசையர்? பௌதிக டிசையர்ஸ் இல்லையா. ஃபார் above mentioned personal benefits. இந்த மேல இதெல்லாம் வந்து இந்த கொள்கைகள் எல்லாம் நம்ம அமைய பெறணும்னா ஃபர்ஸ்ட் பேசிக் என்னது? எந்த சேவையுமே இறைவன் தொண்டு என்று ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடிய அத்தகைய ஒரு பாவம். மேலும் and the powerful personality of God, Sri Krishna,
கேன் பி ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் வித் சச் அன்அலாட். அதனால அவரும் வந்து திருப்தி கொள்கிறார். ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த ஒரு நிலையில வரணும். ஃபர்ஸ்ட் சாதன பக்தி, அடுத்து வந்து ராகனுக்கா பக்தி, அடுத்து வந்து சாதன பக்தியிலேயே வந்து நமக்கு வைதி பக்தி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வைதி பக்தி, அடுத்து வந்து ராகனுக்கா பக்தியா, அதுக்கப்புறம் வந்து ராகாத்மிகாவாகும், அடுத்து வந்து பாவ பக்தி, அடுத்து வந்து பிரேம பக்தி. ஸோ அதை காட்டிலுமே இது எது முக்கியமானது? அதாவது இந்த அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாம இறைவனுக்கு தொண்டு புரியக்கூடிய அத்தகைய மனப்பக்குவத்தை தான் நம்ம கொண்டு வரணும். அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா? இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, ஒருவர் வந்து அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி சாதன பக்தியை வந்து செய்துட்டு இருந்தாங்கன்னாக்கா, ஒரு காலகட்டம் வரும்பொழுது அவங்க வந்து முதிர்ச்சி அடைவாங்க, தெய்வீகமான குணங்களோட முதிர்ச்சி அடைவாங்க இல்லையா? அந்த தெய்வீகமான அந்த நிலையில் இருந்து கொண்டு அவர்கள் ஆற்றக்கூடிய தொண்டு வந்து அதாவது 9 டைப்ஸ் ஆஃப் பக்தியில வந்து ஒண்ணுத்துல வந்து கல்மினேட் ஆகும். ஓகே, அதெல்லாம் எதுனாக்கா அன்பு இல்லையா? அடுத்து வந்து அதாவது லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்லையா? அரவணைப்பு, அன்பு, எல்லாமே ஃபீலிங்ஸ், உணர்வுகள் இல்லையா? அஃபினிட்டி என்றது வந்து அடரன்ஸ், அஃபினிட்டி, அஃபினிட்டி அந்த மீனிங் படிங்க மாதாஜி, மல்லிகா மாதாஜி அந்த வார்த்தை அஃபினிட்டி தமிழ் ஈக்குவலன்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எந்த இடத்துல மாதாஜி இந்த இது வரும் பாருங்க, லவ், அஃபெக்ஷன், அன்பு, இந்த 9. ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் வந்து இவங்கள் கோபியர்கள் மாதிரி. ஓகே, எக்கஸ்டி வந்து பரவசம். அது வந்து நல்லா டீடைலா கொடுத்திருக்காங்க மாதாஜி. அந்த வந்து அந்த 5 நிலைக்கு சொல்றீங்களா? இல்ல 9 1 2 3 4 5 6 7 8 தான் வருது அதுல. 8 9 அட்டாச்மெண்ட் இல்லையா? அதனோட ஈடுபாடு, அதாவது அதனோட நம்ம பற்று கொள்றோம் இல்லையா? அதனால பற்று வரும்போது நமக்கு என்ன ஆகும்? அதனால அது மேல ஈடுபாடும் இல்லையா? அந்த ஈடுபாடுனால நாம வந்து அந்த மேல வந்து அன்பை வளர்த்து கொள்வோம். மேலும் வந்து நம்ம வீட்லயே கூட நம்ம பிள்ளைங்க மேல நமக்கு அன்பு உண்டு இல்லையா? என்ன அட்டாச்மெண்ட் தான் பேசிக்கலி. அது இருக்கு மாதாஜி. கடும் துன்பத்தில் பகவானை நினைவில் கொள்வதால் எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் ஒருவரால் விடுபட முடியும். தூய பக்தருடைய பக்தி தொண்டு பாதையில் உள்ள எல்லா தடங்கல்களையும் பகவான் படிப்படியாக அழித்து விடுவதால் கேட்டல், பாடுதல் போன்ற 9 வகையான பக்தி பூர்வமான செயல்கள் பக்தரிடம் வெளிப்படுகின்றன. அந்த லாஸ்ட் லைன் மட்டும் படிங்க இல்லையா? ஒருத்தர் வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுதுதான் அதிகமா இன்டென்ஸ் பிரேயர்ஸ் பண்ணுவாங்க கண்டிப்பா இல்லையா? எது வரைக்கும் நாம அந்த கடினமான சூழ்நிலை அப்படிங்கறது உணராம இருக்கிறோமோ அப்ப அது வரைக்குமே நம்மளால இன்டென்ஸ் பிரேயர் விகிதம் வந்து கண்டிப்பா குறைவா இருக்கும். ஒருத்தர் வந்து சுவாசிக்கவே முடியாம, நம்ம கண்ணு முன்னையா முடியாம வந்து வீட்டுல வந்து கஷ்டப்படுறாங்க இல்லையா? படுக்க முடியல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வரும்பொழுது அதனுடைய வீரியத்தை எண்ணிக்கொண்டு பக்தியில வந்து நாம் ஈடுபடும் பொழுது அப்ப நம்ம படிப்படியா வந்து ஃபாஸ்டா அடுத்தவங்களுக்காக செய்யக்கூடிய செயல்கள் எப்பவுமே வந்து ரொம்ப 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 ஃபாஸ்டா நமக்கு வந்து முன்னேற்றம் கொடுக்கும். அதனால்தான் பரோபகாரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தியில அதை நாம கண்டிப்பா செய்யணும். ஸோ நம்முடைய டிவோட்டிஸ் இல்லையா, டிசைபிள்ஸ் இருப்பாங்க. ஒரு குரு வந்து தன்னுடைய பக்தர்களை என்னைக்கு விட்டு நீங்குவதே கிடையாது இல்லையா? எப்பவுமே உடனிருந்து அவங்களுக்கு வந்து வழி நடத்தின்றே இருப்பார். ஸோ அந்த ஒரு நிலையை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ அவ்வாறு அப்ப அந்த பக்தி பாதையிலே போயிட்டே இருக்கும்போது அதன் மீது நமக்கு ஈடுபாடு வந்து அட்டாச்மெண்ட் இல்லையா? அது இல்லாம நம்மளால இருக்க முடியாது. இப்ப நம்ம எல்லாரும் அந்த நிலையில தான். ஒரு நாள் நம்ம ஏதாவது உடம்பு முடியாம படுத்துட்டாக்கா அன்னைக்கு நம்மளால வந்து மேக்சிமம் வந்து ஜபம் மட்டும் தான் பண்ணியிருப்போம், அதுக்கு மேல எதுவும் பண்ணியிருக்க மாட்டோம். நைவேத்தியம் பண்ண முடியாம போயிருக்கலாம், இதெல்லாமே இருக்கும். ஆனாலும் உள்ளுக்குள்ள நமக்கு ஒரு ஃபீலிங் ஏற்படும் இல்லையா? ஐயோ நான் இதை செய்யலையேன்ட்டு இல்லையா? அப்போ அதனால அந்த ஈடுபாடு தான் நமக்கு வந்து அட்டாச்மெண்ட்ன்றது இல்லையா? அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து லவ் அண்ட் அஃபெக்ஷன். இது 3 இல்லையா? ஃபீலிங்ஸ் வந்து உணர்வுகள். ஸோ அதாவது மனசு வந்து உணரக்கூடிய தன்மையை கொடுக்கிறது. இங்க இருக்கு மாதாஜி. 9 நிலைகளில் படிப்படியாக வளர்த்துங்க. அதாவது ஒரு
ஒரு நிமிஷம். சாதன பக்தி என்று அழைக்கப்படும் இது ஒரு தனிப்பட்ட நிலையை சேர்ந்ததாகவும், சாதன பக்தி பகவானின் உன்னத அன்பு தொண்டாக முதிர்ச்சி அடையும் பொழுது அது Yes. மேலும் 9 நிலைகளில் படிப்படியாக வளர துவங்குகிறது. Yes. இந்நிலைகள் Yes. பின்வருமாறு: பற்று, Yes. அன்பு, Yes. பாசம், உணர்ச்சிகள், Yes. உறவு, விசுவாசம், பின்பற்றுதல், பரவசம் மற்றும் தீவிரமான பிரிவு துயர். Yes. அதாவது இந்த இடத்துல உணர்வு, அடுத்து வந்து விசுவாசம். அடரன்ஸ்னா நம்ம ஃபாலோ பண்றது இல்லையா? ஃபாலோயிங் வந்து எஃபெக்ட் ஆஃப் அடரன்ஸ் ஆக்சுவலி இல்லையா? விசுவாசம், நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். நம்பிக்கையே இல்லைன்னா அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ண மாட்டோம். அது பௌதிகமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும் இல்லையா? அதனால தான் எக்கஸ்டி. அதனால நம்ம என்ன ஆகும், நமக்கு பரவச நிலை வரும். இன்னொன்னு பிரேம பக்தி. அது எது? அதாவது ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன், இன்டென்ஸ் ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன். சைத்தன்ய மகாபிரபு நிறைய இடங்கள்ல ஒரு ஜெகநாதர் பார்த்த உடனே அவர் வந்து அப்படியே மூர்ச்சையாய் விழுந்துருவார், சைத்தன்ய மகாபிரபு இல்லையா? அந்த அளவுக்கு அவருக்கு வந்து இன்டென்ஸ் ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன் பகவானிடத்துல இருந்து. அதனாலதான் அப்படி ஆயிடுவார். ஸோ இதோட இந்த சேம் திங் தான் இது பின்னாடி வர்றது எல்லாமே இந்த ஸ்லோகத்துல. ஐ திங்க் இதோட இந்த இது வந்து நான் நிறுத்துறேன். ஓகே. வாஞ்சகல்பதாரூபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரி ஹரிதாஸ் தாக்கூர்